என் பேர் வந்து வாணி முத்தியா. எனக்கு இந்த வருஷ கடைசியில் வந்து எனக்கு 60 வயசு. 2008 வருஷத்தில் வந்து எனக்கு வந்து MNS மலேசியன் நேஷனல் சொசைட்டிலேருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அவங்க ஆஃபீஸ் வெளியே வந்து ஒரு பெரிய நல்ல அழகான நாய் ஸ்ட்ராண்டடாக இருந்ததுன்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன், அதை பற்றி நான் எழுதி ஸ்டாரில் போட்டேன். இந்த நாய் அவங்க MNS வெளியே இருக்குன்ட்டு. ஸோ அதை வந்து ஒருத்தரும் வந்து அதை எடுக்கலை. அங்கே வந்து ஒரு இடம், அது ஒரு டெம்பிள் மாதிரி அவங்க சொன்னாங்க, நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோன்ட்டு. ஸோ அதை பிடிச்சி அங்கே கொண்டு போய் அனுப்பியாச்சு. ஒரு 2 நாள் அந்த நாய் அங்கேருந்து விட்டு ஓடி போயிடுச்சு. எங்கே போணுச்சுன்னு தெரியல. ஸோ நான் இன்னொரு ஸ்டோரி எழுதினேன். இந்த நாயினும் அதுக்கு வந்து நாங்கள் மாமடூக்குன்னு பேர் வச்சோம். மாமடூ காணா போச்சு, ஓடி போச்சு, நீங்களா பார்த்தா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்ட்டு. தட் வாஸ் த ஃபர்ஸ்ட் நான் வந்து டாக்ஸ் பற்றி எழுந்திருக்கு. 2008 தூங்கினோம். ஒரு 2017 somebody gave us அவங்களோட லேண்ட். அவங்க கொடுக்கல, ஆனால் சொன்னாங்க நீங்கள் ஃப்ரீயாக பாவச்சுக்குங்க. ஸோ அந்த லேண்டில் வந்து நாங்கள் ஃபண்ட்லாம் ரேஸ் பண்ணி ஒரு ஷெல்டரை கட்டிட்டோம். நாங்கள் என்ன எம்பசைஸ் பண்ணுறதுனா, நாங்கள் ரெஸ்கியூ பண்ணுறது இப்போ 400 கிட்ட இருக்குது. நாங்கள் என்ன எல்லாத்துக்கும் நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். பண்ணாமல் இருக்கிறதே இல்லை, எல்லாத்துக்கும் வேக்சினும் போட்டுருவோம். இந்த அனிமல் ரெஸ்கியூ வந்து நம்ம அதில் இன்வால்வ் பண்ணால் வெளியே ஆக முடியாது. இப்போ வந்து எனக்கு அந்த மாதிரி தான் நடந்துருச்சு பாருங்க. இப்போ இப்படி நான் வந்து பேக்கப் பண்ண முடியும். 400 நாய்ங்க இருக்காங்க, இன்னும் 12 people வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால ஐ திங்க் இது வந்து கண்டினியூஸாகவே போயிட்டு. another thing, எனக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோன்னா, இப்போது ரொம்ப பேர் டம்ப் பண்ணுறாங்க. அவங்க வந்து அடாப்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த நாய்களுக்கெல்லாம் வயசாகிட்டு சீக்கெல்லாம் வந்தால் அவங்க வந்து போய் விட்டுருவாங்க. பாருங்கள், நாங்கள் அந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர், அது என்னோட நாய் ஒன்று இருக்குது, சின்ன பப்பின்ட்டு இங்கே தான் இருக்கும். 15 வயசு, இந்த வருஷம் கடைசி வந்து 16 வயசு. அதுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் லங் ப்ராப்ளம் இருக்குது, என்னென்னமோ ப்ராப்ளம்லாம் இருக்குது. நாங்கள் தூக்கி எறியல பாருங்கள். அதுக்கு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டை வாங்கி வச்சுக்கிட்டு காலையிலையும் ஆக்சிஜன் கொடுத்துட்டு சாயங்காலமும் ஆக்சிஜன் கொடுத்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி நல்லா பார்க்குறதுலாம் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு பெட்டை வந்து நம்ம அடாப்ட் பண்ண நமக்கு ஒரு ஃபேமிலி மெம்பரை நம்ம எப்படி பார்க்க போகிறோமோ அதே போல் தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து விட்டுருவாங்க. அதனால எங்களுக்கு வந்து நிறையா இப்போ வந்து வயசான நாய்ங்க, ரொம்ப சீக்குள்ள நாய்ங்களாம் நிறையா வந்து சேர்ந்துருச்சுங்க. சிலது வந்து பாருங்க, இங்கே ஒரு கருப்பு நாய் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு இது ஹிஸ்டீரியா மாதிரி வரும். மற்ற 2 நாய்ங்க சண்டை போட்டுக்கிட்டா இவங்களுக்கு வந்து ஹிஸ்டீரியா மாதிரி வரும். ஹிஸ்டீரியா வந்துட்டா கிட்ட என்ன இருக்குது அதை பிடிச்சி கடிச்சிருவாங்க. நார்மலாக வந்து பீப்புளுக்கு வந்து டாக்ஸ்க்கு என்னென்ன இஷ்யூ இருக்குன்ட்டு தே ஓன்ட் நோ, இந்த சிக்கு தான் அந்த சிக்கு தான்ட்டு. பட் மனுஷனுக்கு என்னென்ன வருது நாய்ங்களுக்கும் வரும். பாருங்க, சாப்பாடு வந்து நம்ம வந்து 3 தான். கிபிள்ஸ்னா நாய் பிஸ்கெட் அண்ட் சோறு, அரிசி as well as சிக்கன். ஸோ எங்களுக்கு வந்து 3 சப்ளையர்ஸ் இருக்காங்க. அரிசி சப்ளையர் ஒன்று, கிபிள்ஸ் சப்ளையர் ஒன்று வந்து மார்க்கெட்டில் வந்து சிக்கன் வெஜிடபிள்லாம் சப்ளை பண்ணுவார். ஸோ இவங்க 3 பேர்த்துக்கும் பில்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் வந்து எங்களோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டுட்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் போட்டுருவோம், எங்களுக்கு அரிசி தேவைப்படுதுன்ட்டு. ஸோ அக்கௌண்ட் நம்பர் போட்டோடனே எங்களோட ஃபண்டர்ஸ், எங்களோட டோனர்ஸ், ஸோ ஜஸ்ட் எனிபடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து டைரெக்ட்லியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து அந்த ஸ்லீப் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ ரைஸ்னால் ஒரு வாட்டி நாங்கள் போட்டால் ஒரு 4 மாதத்துக்கு அரிசி வந்துடும். ஸோ கிபிள்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு வாட்டி போட்டால் 2 மாதத்துக்கு வந்துடும்.
அந்த கோழி இந்த வெஜிடபிள்லாம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா 2 மாதம் ஒரு வாட்டி 2 மாதம் ஒரு வாட்டி பில் கொடுப்பாங்க. அது நாங்கள் வந்து ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்ரி டைம் ஒன்று இறப்பு நடந்தால் எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் அட் த சேம் டைம் நான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா இவங்களெல்லாம் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். அவங்களுக்கு நல்லா மருத்துவம் பண்ணேன், நல்லா சாப்பாட்டு கொடுத்தேன், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அது ஒண்டி எனக்கு திருப்தி கொடுக்கும். அதனால தான் இவ்வளோ எனக்கு மனசு உடச்சு போனாலும் அது நான் யோசிப்பேன். டாக் இருந்துச்சு, அது வந்து பப்பியிலேருந்து பிறந்ததுலேருந்து நான் பார்த்துக்கிட்டேன். பேர் வந்து பாயிண்ட். நீங்கள் என் ஃபேஸ்புக்கெல்லாம் போய் பார்த்தா அதோட படம் தான் இன்னும் அப்பா வச்சு கொடுத்துருப்பேன். ஸோ அது வந்து 12 வயசு கேன்சரில் இருக்கு வந்து. ஸோ அது நினச்சா தான் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிகாஸ் அப்போ வந்து எனக்கு வந்து டாக்ஸ் பற்றி இப்போ எனக்கு என்ன நாலேஜ் இருக்குது அப்போ எனக்கு இல்லை பாருங்க. ஸோ அதனால எனக்கு வந்து சம்டைம் நினைப்பேன், இப்போ தெரியுது எனக்கு தெரிஞ்சிருந்தா அதை நான் நல்லா காப்பாற்றிருக்க முடியுமான்ட்டு. 15 வருஷமா நான் வந்து நாய்களெல்லாம் ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு அதுங்களுக்கு செகண்ட் சான்ஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதை நான் பெருமையாக பேச மாட்டேன். பிகாஸ் ஒரு மனிதர் நம்ம பிறந்தா நம்ம இதாச்சும் ஒரு நல்ல காரியம் செய்யணும். நான் வந்து அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறேன். நான் வந்து ரொம்ப கிரேட்டு, நான் வந்து ரொம்ப இது பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப மனசு இதாக இருக்குது, நான் ரொம்ப அந்த மாதிரி நான் இதே பண்ண மாட்டேன், அந்த மாதிரி நான் அக்னாலேஜே பண்ண மாட்டேன். பிகாஸ் என்னோட அப்ரிங்கிங்கிறது அப்படி. நம்ம வந்து இந்த பூமியில் வந்து ஒரு மனுஷனாக நம்ம வந்துட்டா அட்லீஸ்ட் கொஞ்சம் நல்ல காரியம் செய்யணும். ஸோ என்னோட காலிங் சொல்லுவாங்க, இங்கிலீஷ் வந்து காலிங் அப்படின்னா என்னோட டைரக்ஷன் வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு எல்லாம் செகண்ட் சான்ஸ் கொடுக்கணும், வாயிலாத ஜீவனுக்கு உதவி பண்ணணும்ட்டு. அதனால தான் நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி இதில் நான் ஈடுபட்டிருக்கேன்.